அஸ்ஸலாமு அலைக்கும். நான் டாக்டர் ஃபர்சானா. ஸோ இன்றைக்கி கோவிட்-19 சிச்சுவேஷனில் இருக்கோம். ஸோ இப்போ ஆல்ரெடி ஆஸ்துமா, வீசிங், ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கவங்க எப்படி அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆஸ்துமா இருந்தால், ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது 4 விஷயம். அதில் ஃபர்ஸ்ட் வெயிட் ரிடக்ஷன். வெயிட்க்கும் ஆஸ்துமாக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ வெயிட்டாக இருக்கிறதால உங்களோட ஏர் ஃப்ளோ ரொம்ப கஷ்டம். மூச்சு குழாய் நேரோ ஆகுது. எதனால் நேரோ ஆகுதுன்னா, நிறைய ஃபேட் அக்குமுலேஷன் இருக்கிறதால மூச்சு குழாய் நேரோ ஆகுது. அப்படி ஆகிறதால ஏர் ஃப்ளோ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்மியாக தான் ஆகும். ஸோ லங்ஸ்க்கு சஃபிஷியன்ட் ஏர் சப்ளை இருக்காது. அப்படி இருக்கப்போ அடிக்கடி உங்களுக்கு ஆஸ்துமா அட்டாக் வரும். ஸோ செகண்ட் திங் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ஸோ டெய்லி மார்னிங் நீங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்திரிங்களா, வெளியே போய் இந்த கோவிட் அட்டாக்ல நம்மளால் வெளியே போக முடியாது. ஸோ மொட்டை மாடியில் போய் நல்லா ஃப்ரெஷ் ஏரை நீங்கள் ப்ரீத் பண்ணணும். டீப் ப்ரீத் எக்ஸசைஸ் அது பண்ணணும். இப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு சஃபிஷியண்ட்டான ஏர் ஃப்ளோ உங்கள் லங்ஸ்க்கு இருக்கும். இதே நீங்கள் ருட்டீன் ஆக்கிறப்போ உங்களுக்கு டெய்லி ஏர் ஃப்ளோ அதிகமாகும். ஸோ ஆஸ்துமா அட்டாக் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஃபர்ஸ்ட் 2 திங் என்ன பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வெயிட் ரிடக்ஷன், ப்ரீத்திங் எக்ஸசைஸ். தேர்ட் தான் நான் டயட்னு சொல்கிறேன். ஏன் தேர்ட் டயட் சொல்கிறேன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் இது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேயே நம்ம கம்மி பண்ணிடலாம். தேர்ட் தான் நம்ம டயட்க்கு போகிறோம். டயட்டில் என்னென்னலாம் பண்ணலான்னா, விட்டமின்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும். லைக் விட்டமின் டி, சி, ஏ, இந்த 3 விட்டமின் அதிகமாக இருக்க ஃபுட் நீங்கள் எடுத்துக்கணும். இது எதில் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி ஆரேஞ்சில், கிவி ஃப்ரூட்டில் இதிலலாம் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ பார்த்தோன்னா கேரட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து இதை நீங்கள் சாப்பிடணும். நெக்ஸ்ட்டு மெக்னீஷியம், பொட்டாசியம் இதெல்லாம் அதிகமாக இருக்க ஃபுட் நீங்கள் எடுத்துக்கலாம். மெக்னீஷியம் இதில் அதிகமாக இருக்குன்னா ஸ்பீனாச், ப்ரோக்கோலி, ஆல்மண்ட், அப்புறம் இந்த பம்கின் சீட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் பொட்டாசியம் ஆப்பிள், பனானா இதிலலாம் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நிறைய வாட்டர் நம்ம கன்சியூம் பண்ணணும். அது நார்மலாக எல்லா டிசீஸ்க்குமே நம்ம சொல்லுவோம், நிறைய வாட்டர் குடித்தா உங்களுக்கு இந்த டிசீஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக ஆஸ்துமாவுக்கும் நிறைய வாட்டர் உங்களுக்கு தேவைப்படும். பிகாஸ் வாட்டரில் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. தண்ணி அதிகமாக குடிக்கிறதால உங்கள் பாடி ஸ்மூத்தாக எல்லா ஆர்கன்ஸும் வேலை செய்யுது. ஸோ லங்ஸும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்மூத்தாக வேலை செய்யும். நெக்ஸ்ட் திங், 4வது திங் என்னன்னு பார்த்தோன்னா ஆயுர்வேதிக் மெடிசின்ஸ். ஸோ அலோபதி மெடிசின்ஸ் என்ன தான் நீங்கள் நிறைய சாப்பிட்டாலும் இந்த ஆயுர்வேதா நேச்சுரல் வே ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஸோ இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. நீங்கள் தாராளமாக இதை பயம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு சைட் பெனிஃபிட்ஸ் தான் ஆயுர்வேதிக் மெடிசின்ஸில் இருக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் உங்கள் ஆஸ்துமா அட்டாக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருந்தால் ஆயுர்வேதிக் மெடிசின்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்தோன்னா 4 விஷயங்கள் பார்த்தோம். அதில் ஃபர்ஸ்ட் வெயிட் ரிடக்ஷன், செகண்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், தேர்டு டயட், ஃபோர்த்து தான் நான் ஆயுர்வேதிக் மெடிசன் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போ ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்தோன்னா இந்த ஃபஸ்ட்டு 3 விஷயம் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் மெடிசன்ஸ் எடுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக இந்த 3 விஷயங்கள்லேயே நீங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடலாம் உங்கள் ஆஸ்துமா அட்டாக்கை. ஃபோர்த்து தான் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மெடிசன் கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த 4 விஷயம் கடைப்பிடிச்சா நம்ம ஆஸ்துமா அட்டாக், வீசிங்காக இருக்கட்டும், இதுலேருந்து கண்டிப்பாக முழுமையாக வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. ஸோ ஆஸ்துமா வந்துடுச்சா லைஃப் லாங் அது நமக்கு இருக்கும், போவே போகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக உங்கள் ஆஸ்துமா, வீசிங் எல்லாமே கம்ப்ளீட் க்யூர் இருக்குது ஆயுர்வேதாவில். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்தி லைஃப் லீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.